அடுப்பு இல்லாமல் சமைக்கலாம் வாங்க. பாதாம் பிசின் பாயசம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நோ பாயில் நோ ஆயிலில் இந்த பாதாம் பிசின் வச்சுட்டு ஒரு பாயசம் ரெடி பண்ணலாம். இந்த கல்கண்டு மாதிரி இருக்கிறது தான் பாதாம் பிசின். இதை ஓவர் நைட் தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லியாகி இருக்கும். இதை ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரு ஜாரில் ஊற வச்சுருக்கிற 10 பாதாம், 10 முந்திரி, நான் வந்துட்டு 2 டேட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் என்னென்ன நட்ஸ் தேவையோ அதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ரெடி பண்ணி வச்சுருக்க பாதாம் பிசின், நான் 1 கப் அளவுக்கு தேங்காய் பாலை ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். அதை எடுத்துக்கோங்க. இது கூடயே நம்ம அரைச்சி வச்சிருக்க நட்ஸ் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் சுகருக்கு தகுந்த மாதிரி 3/4 கப்லேருந்து 1 கப் வரைக்கும் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா பாதாம் பிசின் பாயசம் ரெடியாக இருக்கும். நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.